இது வெல்கம் டு ஏசிஎஸ் பிரியா. இந்த வீடியோ வந்து எங்கள் ஜான்சி குட்டி போட்ட வீடியோ. இது சமையல் வீடியோவோ மற்ற வீடியோவோ கிடையாது. இதில் கொஞ்சம் ஓரளவுக்கு தான் நான் காமிக்க முடிஞ்சுது. ஏன்னா அந்த டைமில் எங்களால் வீடியோ அப்படி தான் எடுக்க முடிஞ்சுது. இது வந்து நைட்டு ஆக்சுவலாக வந்து ஒரு 2:30-3 மணிக்கு எடுக்கிறோம் அந்த வீடியோ. நாங்கள் நைட்டு வந்து அவள் குட்டி போட்டாள். அவள் வந்து அந்த குட்டி வந்து எங்களுக்கு தெரியல, அவள் போடுறதுக்கு எங்கெங்கேயோ இடம் பார்த்துட்டு இருந்தா. எங்களுக்கு அது அவள் எதுக்கு பண்ணுறான், ஆனால் போட போகிறான்னு மட்டும் எனக்கு நைட் தெரிஞ்சுதுன்னா நைட்டெல்லாம் நாங்கள் சரியாக தூங்கலை. அப்படியே லைட்டாக கொஞ்சம் கண்ணை அசந்துட்டோம் பாருங்கள். ஒரு குட்டி கத்துச்சு. இந்த அவள் கையில் எங்கள் பாப்பா வச்சுருக்கா பாருங்கள். இந்த குட்டி வந்து கத்துச்சு, தான் ஃபஸ்ட்டு குட்டி. இது கீன்னு கத்துச்சு. என்னம்மா என்னதோ கத்துதே சொல்லிவிட்டு எந்திரிச்சு அடித்து பிடிச்சி பார்த்தா அவள் குட்டி போட்டுட்ருக்கா. இந்த குட்டி மட்டும் அவள் க்ளீன் பண்ணிட்டுருக்கா, மற்ற குட்டி க்ளீன் பண்ணாமல் அப்படியே இருந்துச்சு. உடனே நாங்கள் எந்திரிச்சு அது ரொம்ப பதட்டப்பட்டு ரொம்ப பயமாக இருந்துச்சு. எப்படியோ அதை இதுவெல்லாம் நாங்கள் அந்த பேக்கெல்லாம் பிச்சுட்டு, இது வந்து அந்த ஃபஸ்ட்டு வந்து அவங்களுக்கு சில ப்ரீட்ஸ்க்கு வந்து அதை பிரிக்க தெரியாது, நம்ம தான் அதை பிரிக்கணும். அதை ஃபுல்லாக அழகாக பிரித்து எடுத்தோம். எடுத்துகிட்டு அவளை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அவகிட்ட அதை கொடுத்தோம் ஃபீட் பண்ணுறதுக்கு. ஃபஸ்ட்டு வந்து ஃபீட் பண்ணால் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு தெரியல. அதுக்கப்புறம் என்ன பண்ணோன்னா, ஃபீட் பண்ணுறதுக்காக நம்ம அந்த ப்ரெஸ்ட் இருக்குது, அந்த இது இருக்கு இல்லையா, நிப்பில் வந்து ப்ரெஸ் பண்ணி விடணும். ப்ரெஸ் பண்ணி விட்ட பிறகு தான் ஃபஸ்ட்டு இதுவே வரும். அந்த ஃபஸ்ட்டு இது வந்து நாங்கள் அது அவ்வளோ ஃபீட் பண்ணால் அவள் சரியாக ஃபீட் பண்ணல உடனே. ஏன்னா ஃபஸ்ட்டு 3 குட்டி போட்டிருந்தா. என்னடா இது சரியாக ஃபீட் பண்ண மாட்டாளே சொல்லிவிட்டு ஒரே யோசனை. திடீர்னு ஒரு கற்றுனான். பார்த்தா மறுபடியும் இன்னொரு 2 குட்டி போட்டான். அப்போ மொத்தத்தில் 5 குட்டி. எங்களால் வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா நிறைய குட்டிஸ் எங்களால் ஹேண்டில் பண்ண முடியல. ஆனால் தான் என்னால் அதெல்லாம் வீடியோவில் காட்ட முடியல. அதுலேயும் நாங்கள் எல்லாருமே நைட்டியில் இருந்தோம், எதுவும் ட்ரெஸ் ப்ராப்பராக இல்லை, அதனால தான் காட்ட முடியல. இதெல்லாம் வந்து டே 2 வீடியோ. அது அந்த குட்டி போட்டதுக்கப்புறம் அந்த நிப்பில் நம்ம ப்ரெஸ் பண்ணி வச்சதுக்கப்புறம் தான் அவங்க ஃபீட் பண்ண. அதுக்கப்புறம் மறுபடியும் அவளை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்களே பப்பீஸை வந்து நல்லா டிஷ்யூஸ் வச்சு ஃபுல்லாக க்ளீன் பண்ணோம். ஏன்னா அப்போ தான் அந்த இது ஃபுல்லாகவே போகும். சுடு தண்ணி வச்சு ஃபஸ்ட்டு நல்லா தொடச்சிட்டு, சுடு தண்ணி லைட் வார்மாக இருக்கணும், அதை வந்து துணி வச்சு நல்லா அவங்கள நல்லா க்ளீனாக தொடச்சிடணும். தொடச்சிட்ட பிறகு டிஷ்யூஸ் வச்சு அதை ஊற்றி அந்த ஃபுல் ஈரத்தையும் எடுத்துட்டு அவங்கள வந்து மதர்கிட்ட ஃபீட் பண்ண வைக்கணும். நம்ம கொடுத்தாலே அவங்க ஃபீட் பண்ணிவிடுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் எல்லா நிப்பிலுமே நம்ம ஃபஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணி விடணும். ப்ரெஸ் பண்ணி அந்த மில்க் வெளியே வரும்போது அவங்கக்கிட்ட கொடுத்தா தான் அவங்க சப் பண்ணுவாங்க. சில குட்டிக்கு சப் பண்ணவே தெரியல, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு எங்களுக்கு. அப்பா, அது ரொம்ப டஃப்பான டைம். அது ரொம்ப டஃப்பாக இருந்தது அந்த டைமு. இதெல்லாம் வந்து டே 3 நினைக்கிறேன். அவ்வளோ கஷ்டப்பட்டோம் நாங்கள் அந்த அவளை ஃபீட் பண்ணுறது. அதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நாங்கள் என்ன பண்ணோம், ஒரு பெரிய ஒரு அட்டை பாக்ஸ் மாதிரி ரெடி பண்ணி அதில் பெட்டெல்லாம் போட்டோம். ஆக்சுவலாக அந்த மாதிரி போடக்கூடாது. அந்த மாதிரி போட்டதுனால தான் என்னாச்சு, ஒரு பப்பி மட்டும் ரவுண்ட் அடிச்சுட்டே இருந்தது. அது வந்து மதரை தேடிக்கிட்டே இருக்குது. ஆனால் மதர் வந்து அது கூடியே இருக்காது, அது விட்டு ஓடி போயிடும். அதனால் என்ன ஆச்சுன்னா, அந்த குழந்தை சுற்றி அதுக்கு வந்து செஸ்ட்டு வீங்கி அது இறந்துருச்சு. அது எதனால் இறந்ததுனே தெரியல. ஆக்சுவலாக அது இறந்துருச்சு. மற்றதுக்கு அதுக்கப்புறம் ஒரு 4 நாள்லேயே அந்த குட்டி இறந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த 4 குட்டி அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம்னா தனியாக வச்சுட்டோம். கொஞ்ச நேரத்துக்கு மட்டும் எடுத்து ஃபீட் பண்ண கொடுப்போம். அதுக்கப்புறம் நாங்கள் எடுத்து தனியாக வச்சுருவோம். கொஞ்ச நேரம் ஃபீட். ஏன்னா அவங்க அந்த குட்டிங்களுக்கு வந்து ஒரு குட்டி இதில் நல்லா சாஃப்ட் பெட்டு போட்டு ஒரு சின்ன ட்ரேயில் தான் வைக்கணும். இந்த மாதிரி இதுதான் அந்த இறந்து போன குட்டி. இந்த மாதிரி தான் அது சுற்றி ரவுண்ட் அடிச்சுட்டே இருந்தது. அந்த சுற்றி ரவுண்ட் அடிச்சதில் தான் அதுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. இப்போ தான் டாக்டர் சொன்னாங்க, நம்ம வந்து அதை ரவுண்ட் அடிக்க விடக்கூடாதான், பெரிய இதுலேயும் வைக்கக்கூடாது. அந்த ஃபீட் பண்ணுற டைம் மட்டும்தான் அவங்கக்கிட்ட கொடுக்கணும். அப்போ நாங்கள் என்ன பண்ணோம், நாங்கள் எடுத்து அதுக்கப்புறம் தனியாக வச்சு இந்த பெட்ஷீட் போட்டிருக்கேன் பார்த்திங்களா, இது ஒரு பெட்ஷீட். அந்த பெட்ஷீட் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அந்த பெட்ஷீட்டில் இருந்து குட்டிங்களை ஃபுல்லாகவே நான் மெயின்டைன் பண்ணேன். அதுக்கப்புறம் மற்றபடி எந்த பிரச்சனையும் கிடையாது. இது ஒன்று தான் பிரச்சனை. நம்ம அது வந்து ஒரு 10-20 நாள் ரொம்ப கஷ்டம். அதாவது அவங்க வந்து நடக்கிற வரைக்கும் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா நம்ம டைமுக்கு டைம் அவங்கள வந்து ஃபீட் பண்ண எடுத்து கொடுக்கணும். அவங்க தூங்கி ஏஞ்சி அவங்களே கேட்பாங்க, கத்துவாங்க பாலுக்கு. கத்தும்போது நம்ம திருப்பி அவங்கக்கிட்ட விடணும். நைட்டில் மட்டும் என்ன பண்ணோன்னா, அந்த ஸ்பேஸை குறுக்கிட்டு அவங்க அம்மா போய் ஃபீட் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் ரெடி பண்ணிவிட்டு. ஏன்னா நைட்டில் போய் நம்ம தூக்கி விட முடியாது இல்லையா, அதனால். மற்றபடி இந்த எல்லா குட்டிங்களுமே ஓகே, ஒரு நம்ம ஈஸியாக இருந்துச்சு. ஒரு 30 டேஸ் அப்புறம் நாங்கள் அதை கொடுத்துட்டோம். பப்பீஸ் எல்லாமே கொடுத்துட்டோம் நாங்கள். ஆனால் வந்து ரேட்டு தான் வந்து ரொம்ப கம்மியாக தான் வாங்குகிறாங்க. ஏன்னா வந்து முதல்ல நாங்கள் வாங்கும்போது 30,000 நாங்கள் வாங்கினோம்.
இப்போ வந்து நம்ம ப்ரீடர்ஸ் தான் நம்மக்கிட்ட இருந்து எடுக்கிறாங்க. அவங்க எடுக்கிறது பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட கம்மியாக தான் எடுக்கிறாங்க. நம்மளால் வந்து தனியாக விற்றா ஓகே லாபம். நம்ம இதுவாக விற்கிறது அப்போ கூட வந்து ரேட் குறைஞ்சிட்டதுனால லாபம்லாம் சொல்ல முடியாது. தயவு செஞ்சு பிஸ்னஸ் மோட்டிவோட யாருமே இதை வாங்கி வளர்க்க வேண்டாம். ஏன்னா கண்டிப்பாக நீங்கள் வேலைக்கு போகிறீங்கன்னா உங்களால் குட்டி போட்டாலாம் பார்த்துக்கவே முடியாது. நானே ரொம்ப கஷ்டப்பட்டேன். இத்தனைக்கும் எனக்கு வந்து ஓன் பிஸ்னஸ் தான். இருந்தாலுமே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் என்ன அந்த ஒரு ஒரு மாதம் என்ன சொல்கிறது, ஒரு சந்தோஷமான மாதம். ஒரு கொஞ்சம் கஷ்டம், உடல் ரீதியாக கஷ்டப்பட்டாலும் அவங்க வந்து இது பாருங்கள் என்னை தேடி தேடி ஓடி வருவாங்க. நான் வந்து அவங்க ஒவ்வொருத்தருக்கா ரெடி பண்ணிகிட்ருக்கேன். என்னை பார்க்கறதுக்கு ஓடி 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 வராங்க. இது வந்து 14 டேஸ். இவங்க கண்ணு திறந்ததுக்கப்புறம் இது நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே வந்துடுவாங்க. அந்த கை வச்சுருக்கேன் நான், அந்த கை மேலே வந்து அவங்க இது பண்ண அது வந்து நமக்கு என்ன சொல்கிறது, அது வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமான ஃபீல். இது வந்து குட்டி கொடுத்து நான் 1 மாதம் கழித்து தான் இப்போ நான் வீடியோவே எடுக்கிறேன். எனக்கு வந்து அவங்கள கொடுத்துட்டு வந்துட்டு என்னமோ என்னை விட்டு ஏதோ ஒன்று போன மாதிரி ஃபீல் பண்ணேன். ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. ஏன்னா அவங்க கூட அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு.